உங்க டூத்பேஸ்ட்ல உப்பு இருக்கா? அப்போது நீங்கள் அதை சமைக்க தான் யூஸ் பண்ணணும். ஹாய் ஃபோக்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கம் டோன் ஜெல். இது ஒரு ஆயுர்வேதிக் டென்டல் ப்ராடக்ட். இந்த ஜெல்லை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்கள் கம்ஸை நல்லா ப்ரொடக்டிவாகவும் ஹெல்த்தியாகவும் அண்ட் வீக்காக இருக்க உங்கள் கம்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணும். இது ஒரு ஆன்டிசெப்டிக் ஜெல். இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால டீத்தில் இருக்க எல்லோ ஸ்டைன்ஸ் ரிமூவ் ஆகும். ப்ளஸ் உங்கள் டீத்தோட விசிபிலிட்டி அண்ட் க்ரோத் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதில் லெமனோட எக்ஸ்ட்ராக்ட் இருக்கிறதுனால இது அஸ்ட்ரிஜென்ட்டாக ஒர்க் ஆகி உங்கள் மவுத் அண்ட் கம்ஸில் இருக்க அல்சரை இது சரி பண்ணும். இந்த ஜெல் யூஸ் பண்ணதுனால இன்ஃப்ளமேஷன் ஃபார்ம் ஆகி ஸ்வெல்லிங் அண்ட் ப்ளீடிங் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். ப்ளஸ் பேட் ப்ரீத் ஸ்டாப் ஆகும். இது எஸ்பெஷலி டயபிட்டிஸ் பேஷண்ட்டுக்கு வாயில் வர இன்ஃபெக்ஷனை ப்ரிவென்ட் பண்ணும். ஓரலில் க்ளீன் அண்ட் ஹெல்த்தியாக வச்சுக்கும். இது ஒரு சுகர் ஃப்ரீ ப்ராடக்ட். ஸோ நம்மள்ட்ட ப்ராடக்ட் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 80 rupees. தேவைப்படுறவங்க ஜீவா மெடிக்கல்ஸில் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இது மாதிரி இன்ஃபர்மேட்டிவான மெடிக்கல் டிப்ஸ் வேணும்னா எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.